அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ எவ்ரிவான். இன்றைக்கி ரொம்ப டேஸ்டான சிக்கன் பன் மைக்ரோவன் யூஸ் பண்ணி மைக்ரோவன் இல்லாமையும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு 1/4 கிலோ மைதா மாவு எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் சீனி சேர்த்துட்டு 1/2 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் போல் ஈஸ்ட் எடுத்துக்கலாம். இப்போ இதை கலந்து விட்டுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் தயிர் இதில் சேர்த்துக்கிறேன். தயிருக்கு பதிலாக நீங்கள் பால் பவுட்ரு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 100 ml வெதுவெதுப்பான தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஜில்லுன்னும் இருக்கக்கூடாது. தேவைக்கேற்ப நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு, மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போது இதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை அப்படியே ஊற வச்சிடலாம். இப்போது இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் மாற்றிட்டு ரெண்டு மணி நேரம் போல் அப்படியே ஊற வச்சிடலாம். இப்போ இதுக்கு இடையில் உள்ள ஸ்டஃபிங் வைக்கிறதுக்காக சிக்கன் ரெடி பண்ணிடலாம். 400 கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் 1/2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். 1 லெமனோட ஜூஸ் எடுத்து ஊற்றிருக்கேன். சின்ன லெமனாக இருக்கிறதுனால 1 லெமன் ஊற்றிருக்கேன். பெருசாக இருந்தால் பாதி ஊற்றினா போதும் உங்களுக்கு. இப்போது மிளகுத்தூள் 1/2 டீஸ்பூன் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு 1 டீஸ்பூன் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இது 20 நிமிஷம் போல் ஊறட்டும். இப்போது 20 நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்ம பெரட்டி வச்ச கோழியை இதில் போட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரையும் கொஞ்சம் வதக்கிட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் வேக வச்சிடலாம். இதை இப்போ 5 நிமிஷம் கழித்து இதை அப்படியே ஆற விட்டுடலாம். ஆற விட்டுட்டு ஒரு மிக்ஸி ஜார்லேயோ ஒரு பிளெண்டர்லேயோ போட்டு பொடியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இப்போ 2 மணி நேரத்துக்கு அப்புறம் மாவு ரெடி ஆகிடுச்சு. இதை 4 பீஸாக நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இதை மறுபடியும் இந்த மாதிரி கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்துட்டு ஒரு ஈர டவல் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 20 நிமிஷம் போல் அப்படியே இருக்கட்டும். இப்போது 20 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம இதை தேய்ச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மாவு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நான் இதை 2 இதாக போட்டுக்கிறேன். போட்டுட்டு சப்பாத்தியை விட கொஞ்சம் மொத்தமாக இதை தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ உள்ளே உள்ள ஸ்டஃபிங் ஆறி இருக்குது. இதை உள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு நீங்கள் பன் மாதிரி ரவுண்டாகவும் இதை மடித்து விட்டுக்கலாம். தேவையான ஷேப்பில் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ இன்னொன்றும் அதே மாதிரி செஞ்சு எடுத்துக்கிறேன். சமோலி பன் மாதிரி நீங்கள் அது மாதிரி மடித்து எடுத்துக்கலாம் ஓவல் ஷேப்பில். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துகிட்டு இதுக்கு மேலே முட்டை அடிச்சுட்டு நீங்கள் அது கூட அப்ளை பண்ணலாம். நான் தயிர் யூஸ் பண்ணுறேன். தயிர் இதுக்கு மேலெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு வெள்ளை எள்ளு தூவி நான் மைக்ரோவனில் 180 டிகிரி 25 நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துக்க போகிறேன் கன்வெக்ஷனில்.
இப்போ இதே மாதிரியே கேஸ் ஸ்டவ்லேயும் செஞ்சு எடுத்துக்க போகிறேன். நான் வந்து ப்ரீ ஹீட்லாம் பண்ணல, டைரெக்டாக அப்படியே வச்சு எடுத்துட்டேன். 20 நிமிஷத்துக்கு அப்புறம் சூப்பராக சிக்கன் பன் ரெடி ஆகிடுச்சு. இப்போ மைக்ரோவனில் செஞ்சதும் ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்துகிட்டு இதுக்கு மேலே லேசாக பட்டர் அப்ளை பண்ணிக்க வேண்டியதான். சர்வ் பண்ணுறதுக்கு பன்னு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப எம்மியான சிக்கன் பன். இப்போ மைக்ரோவனில் செஞ்சது எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. உள்ளே சிக்கன் ஸ்டஃபிங் வச்சுருக்கிறதுனால கண்டிப்பாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கேஸ் ஸ்டவ்வில் செஞ்சது இதை விட கொஞ்சம் ஹார்டாக இருக்குதுன்னு தான் சொல்லுவேன். மற்றபடி டேஸ்ட் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.